ஒரு ஜூனியர் அட்வொகேட்டா இந்த ஒரு விஷயத்த பண்ணாலே உங்களால ஈஸியா மந்த்லி 10 to 15,000 எக்ஸ்ட்ரா இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். என்னன்னு டீடைலா சொல்றேன் வாங்க. எல்லா சிவில் கோர்ட்ஸ்லயுமே பல ரீசன்ஸ்க்காக அட்வொகேட் கமிஷனர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. லைக் ஒரு இடத்த சர்வே பண்றக்கோ, இல்ல சில விட்னஸஸ் கிட்ட இருந்து எவிடன்ஸ் கலெக்ட் பண்றக்கோ, இல்ல ஒரு இடத்த போட்டோகிராஃப் எடுக்கிறக்கோ ஒரு அட்வொகேட் கமிஷனரா அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. எல்லா கோர்ட்ஸ்லயுமே இப்போ ஜூனியர் அட்வொகேட்ஸ்க்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குறாங்க. இதுக்குன்னு தனி ப்ரொசீஜர்லாம் கிடையாது. ஒரு ஜட்ஜோட டிஸ்கிரிப்ஷன்ல தான் ஒரு அட்வொகேட் கமிஷனரா அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. நீங்க பார்ல மெம்பரா இருந்து அடிக்கடி அந்த கோர்ட்ல அப்பியர் ஆகி உங்க ஃபேஸை ரிஜிஸ்டர் பண்ணாவே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இது மூலமா மந்த்லி 10,000 இருந்து 15,000 வரைக்கும் ஈஸியா அடிஷனல் இன்கம் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோல இன்னும் என்னென்ன மெத்தட்ஸ்ல ஒரு ஜூனியர் அட்வொகேட்டா நீங்க எக்ஸ்ட்ரா இன்கம் ஜென்ரேட் பண்ணலாம்னு சொல்றேன். மறக்காம ஃபாலோ பண்ணிக்கங்க. இது தேவைப்படுற உங்க அட்வொகேட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பா வீடியோ ஷேர் பண்ணுங்க.